குமாரசாமி ஒரு ஏழை விவசாயி. பணக்காரர் சின்னசாமி ஐயாவின் நிலத்தில் குத்தகைக்கு உழைத்து வந்தாண்டும் ஒரு வருஷம் கடன் வாங்கி நாத்திரங்கால் அமைத்தான். ஆனால் புயல் மழையில் எல்லாம் அடித்துச் செல்லப்பட்டது. குத்தகை பணம் எங்கே? அப்பா, வீட்டு பின்னால் முளைத்த இந்த காட்டு நெல் நாற்றுகளை நட்டு பாப்போமா? ஓ, என்ன அதிசயம்! இவ்வளவு விளைச்சல்! இது சாதாரண நெல் அல்ல, இது பழங்கால மதிப்புமிக்க நெல் ரகம். இன்று அந்த நெல் ரகம் கிராமம் முழுவதும் பரவியது. அப்பா, குமாரசாமி சொந்த நிலம் வாங்கினார். மகள் வேளாண் கல்லூரியில் படிக்கிறாள். உங்கள் முன்னேற்றம் என் மகிழ்ச்சி. இப்போது அவர் விதை நெல்லை ஏழை விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்குகிறார்.